தமிழை நேசிக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் கவியரசு வைரமுத்து ஐயா அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பகுதி பதிமூன்று இந்த பதிவில் பார்ப்போம் கடவுள் வேலைக்காரனாக முடியாது வேலைக்காரன் கடவுளாக முடியாது ஆனால் விவசாய கலாச்சாரத்தில் கடவுளாகவும் வேலைக்காரனாகவும் இருப்பது மாடுதான் வருஷமெல்லாம் அடி வாங்குவதும் அதுதான் தைப்பொங்கல் வந்தால் அவனவன் அரசியலை கொம்புகளில் தாங்கிக் கொண்டு சூடம் சாம்பிராணியோடு வணங்கப்படுவதும் அதே மாடுதான் பெண்டாட்டி இழந்த சோகத்திலிருந்தே இன்னும் கரையேறாத பேயத்தேவர் மாடுகளையும் பறிகொடுத்த போது இடிவிழுந்த வீட்டில் தீயும் பிடித்த மாதிரி நொறுங்கி கருகிப்போனார் மொத்த ராத்திரியும் கெட்டிப்பட்டு விட்டது போலவும் இருட்டையெல்லாம் உருட்டி திரட்டி கல்லாக்கி நெஞ்சுக்குழிக்குள் யாரோ போட்டுவிட்டு போய்விட்டது போலவும் இருந்தது என்ன தாத்தா இது பேய் பிடிச்ச மாதிரி உக்காந்துக்கிட்டு எவன் வீட்டில் பண்ணைக்கு இருந்தாச்சும் மாட்ட நான் மீட்டிட்டு வாரேன் பேசாம களிய தின்னு ஆறிப்போன கழித்தட்டை அவர் அருகே நகர்த்தி வைத்தான் மொக்கராசு சில்லென்று காற்றடித்ததும் மேகக்காம்பு சொலக்கென்று சுரத்து கொள்வது மாதிரி பேயத்தேவரின் தொண்டைக்குள்ளிருந்த சோகம் கண்ணத்தில் குதித்தது கண்ணீராய் ஏழே மொக்க பெத்த பில்லை செத்து இப்படி உசுர் குறைஞ்சு உக்கார மாட்டேண்டா உங்கள் மாம இருக்கானே மசுராண்டி அவனை கூட நான் தோலில் தூக்கி வளர்த்தது அந்த மயிலக்காலைய தோலில் தூக்கி சுமந்திருக்கண்டா இந்தா இந்த தொழுவத்தில் தான் அது பிறந்துச்சு தலையீத்து கண்டு ஒரு நாள் நான் வெள்ளக்கரட்டுக்கு மாடு மேய்க்க போனால் தாயோட கண்டும் வாரேன் வாரேன்னு வந்துருச்சு உச்சி கரட்டில் மேய்ச்சி முடிக்க வீடு திரும்ப மழை அப்படி இப்படி மழை இல்லை பேய் மழை பிடாரி மழை சாயங்காலம் வந்து விருந்தும் மழையும் போகாதுங்கிற மாதிரி அடி அடின்னு அடிக்குது எங்கே பார்த்தாலும் தண்ணி நிற்கிது வழியில் காட்டோட மறிச்சுக்கிருச்சு ரெண்டாள் மட்டும் தண்ணி போகுது மாடுகள்லாம் நீந்தி போகுது கண்டு மருகுது என்ன பண்ண இந்த ரெண்டு தோலை தூக்குனே கண்ணுக்குட்டிய தண்ணியோடு நான் போனாலும் பரவாயில்ல கண்ட கரை சேர்த்துரு சாமின்னு பாரத சாமி மேலே போட்டு கண்ட என் தோலில் போட்டு கரைசேர்த்தண்டா அன்னைக்கு அது என் உடம்புல ஒட்டுன வாசனை இன்னைக்கு வரைக்கும் மணக்குதடா பேயத்தேவர் ஒப்பு சொல்லி அழுதார் தாத்தா வண்டிநாயக்கர் காலில் விழுந்தாச்சும் காசு கீசு வாங்கி நாளைக்கே மாட்டை ஓட்டிட்டு வந்துடுவோம் அந்த கடனை நான் கட்டுறேன் மொக்கராசு அழுத்தி சொன்னான் அதுக்கில்லடா மொக்க நாம போய் சேர்றதுக்குள்ள மாடு கைமாறாம இருக்கணுமே கறிக்கு உரிக்காம இருக்கணுமே கிழவனின் நியாயமான கவலையில் மூச்சு பேச்சில்லாமல் போனான் மொக்கராசு கள்ளிக்காட்டு வாழ்க்கை முறையில் ஆலை வெட்டுவது கூட அன்றாடம் என்று சகித்து கொள்வார்கள் மாட்டை வெட்டுவதை மன்னிக்க மாட்டார்கள் ஒரு கள்ளிக்காட்டு விவசாயி ஆட்டுக்கறி கோழிக்கறி பறவைக்கறி பன்றிக்கறி உடும்புக்கறி எலிக்கறி கூட தின்னுவானே தவிர மாட்டுக்கறி தின்னமாட்டான் மாட்டை அடித்து தின்னுவது என்பது குடும்பத்தில் ஒரு ஆளை அடித்து சாப்பிடுவது மாதிரி எந்த கறிக்கும் மாட்டுக்கறி தாழ்ந்ததல்ல ஆனால் மாட்டுக்கறி தின்னமாட்டேன் என்னும் விரதம் மாட்டின் மீது அவன் கொண்டுள்ள பாசம் விசுவாசம் தனக்கு சோறு போடும் மாட்டை கூறு போட விரும்பாது கள்ளிக்காட்டு கலாச்சாரம் மானம் வருமானம் சாப்பாடு வீடு இதெல்லாம் விவசாயமில்லை அந்த விவசாயமே மாடு இல்லாமல் இல்லை வேட்டையாடி தின்ற விலங்குகளை விவசாயத்திற்கு அடக்கி பூட்டியதில் தொடங்கியதுதான் மனிதகுலத்தின் நாகரிகம் காட்டு மாட்டை அடக்கி வென்றுவிட்ட முதல் மாட்டுக்காரன் அந்த இனக்குழுவின் தலைவனானான் காலம் அவனுக்கு கண்ணுக்காது மூக்கு வைத்து சிவபெருமானாக்கியது அவனை காளை மாட்டு வாகனத்தில் மீது அமர்த்தி வேறு அழகு பார்த்தது பிறகு அவனையே கடவுளாக்கி கை கூப்பியது இப்படியெல்லாம் கருதி கொண்டு பேயத்தேவர் சிவபெருமானை சொந்தக்காரனாக்கி கொள்வார் ஆறிப்போன கலியும் ஆறாத உள்ளமும் ரொம்ப நேரம் சண்டை பிடிக்க கடைசியில் ஆறாத உள்ளமே வென்றது எம் மாட்டுக்கு கூலங்கீலம் போட்டு வச்சிருப்பாங்களோ இல்ல கொலப்பட்டினியா போட்டு விடுவாங்களோ நினைத்து நினைத்து தொண்டை வலித்து வலித்து வார்த்தை கட்டி கொண்டது பேயத்தேவருக்கு ரெண்டு வயசுலேருந்து பதினாலு வருஷமா அந்த வீட்டுக்கு ஓடா தேஞ்ச இல்லையா ஒன்று செவளக்கால இன்னொன்னு மயிலக்காலை ரெண்டு மாடுகளும் என்ன அழகு என்ன பொருத்தம் ஜோடி சேர்ந்து ரெண்டும் மூஞ்சிய தூக்கி முன்னங்கால் எட்டு வச்சு நடந்தா சும்மா எட்டு திசையும் விட்டறியுமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் ரெண்டு மேலமாசி வீதியில் இறங்கி ஒன்னப்பாரு என்னப்பாருன்னு நடந்து போனா எப்படி இருக்கும் பேயத்தேவர் மாடு ரெண்டும் நடந்து போனா அப்படி இருக்கும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர் மனிதர்களோடு வாழ்ந்த நேரத்தை விட மாடுகளோடு தான் நிறைய நேரம் வாழ்ந்திருக்கிறார் நிம்மதியாகவும் வாழ்ந்திருக்கிறார் ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னால் தைப்பொங்கல் காப்புக்கட்டுக்கு ரெண்டு நாள் முந்தி மாடு மேய்க்க போன கொரண்டி பணமரத்தான் காட்டிலிருந்து ஐயோ எப்பே என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு கொண்டு ஓடி வந்தான் கைகாலெல்லாம் காயம் கிழிந்த சட்டை வழி முதுகு கறியும் பீத்து தொங்கியது தெரிந்தது எப்பே என்னை காப்பாத்துப்பே நம்ம மயிலக்காலைக்கு கிறுக்கு பிடிச்சி கிட்ட போனா முட்டை வருது என்னை வளைச்சி வளச்சு குத்துது உசுர கையில் பிடிச்சி ஓடியாந்தேன் கொரண்டியின் கோலம் கண்டு பதற்றத்தில் என்ன ஏது என்று விசாரிக்க மருந்து பேயத்தேவர் மாட்டை தேடி ஓடினார் கையில் சாட்டை கம்போடு அன்று அவர் மயிலக்காளையை அடித்த அடி சாதாரண அடியில்லை விரட்டி விரட்டி அடித்தார் புரட்டி புரட்டி அடித்தார் வரி வரியாய் தடம்பதிய சிமிழ் சிமிழ்கிழிய வெள்ளைத்தோளில் சிவப்பு தோல் எழும்பு அடித்தார் அன்னைக்கு ராத்திரி அழகம்மா வேப்பிள்ளையையும் மஞ்சளையும் வச்சு அரைச்சு அடிபட்ட இடமெல்லாம் மாட்டுக்கு பத்து போட்டாள் ஏ ஆம்பள மாட்டை உன் பொண்டாட்டின்னு நினைச்சியா இந்த அடி அடிச்சிருக்கு அவர் மாட்டை அடித்த அத்தனை அடிகளையும் ஒரே கேள்வியில் திருப்பி அடித்தாள் கிறுக்கு பிடிச்ச மாட்டை என்ன செய்ய சொல்றவ கிருக்கு மாட்டுக்கு பிடிக்காமலை மனுஷங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு மாட்டுக்கு அடிமடியில் உண்ணி பிடிச்சிருந்துருக்கு அதை கோளாராக எடுத்து விடுறா குரண்டின்னு சொல்லிட்டு வந்திருக்க இவன் நோண்டி நோண்டி பார்த்துருக்கான் உண்ணி சிக்கலை மூட்டை பூச்சிக்கு வீட்டை கொளுத்துற முட்டா பயலுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு தூக்க கூட்ட கொளுத்தி உன்னி சாகட்டும்னு உள்ளே விட்டுருக்கான் சூடு தாங்குமா மாடு விரட்டி இருக்கு விழுந்துருக்கான் நீயும் ஒரு விவரங்கிட்ட ஆள் பெயர் சொல்ல நம்பி கம்ப எடுத்துக்கிட்ட அவ்வளவுதான் ரெண்டு மூணு நாளாய் பேயத்தேவருக்கு தண்ணி செல்லவில்லை காடுகரை போகவில்லை என் புத்தி கெட்டு போச்சே என் புத்தி கெட்டு போச்சே என்று புலம்பிக்கொண்டே இரவும் பகலும் கொட்டத்திலேயே விழித்துக்கொண்டு கொண்டு மாட்டின் காயத்தின் மீது கண்ணீர் விட்டு கழுத்தை கட்டிக்கொண்டே கிடந்தார் இந்த அடி அடித்ததுக்கு அந்த மாடு நீ மனுஷந்தானான்னு பார்வையாலே கூட ஒரு கேள்வி கேட்கலையே களியத்தின்னு கலியத்தின்னு கெஞ்சி கெஞ்சி கேட்ட பயல் தாத்தாவை தேத்த முடியாமல் இடக்கையை தலைக்கு வைத்து வளக்கையை சூடுகாக்க தொடைக்கிடையில் வைத்து சுருண்டு படுத்து தூங்கிப் போனான் தட்டை கழுவி வைக்க விழித்திருந்த முருகாயி காத்திருந்து காத்திருந்து கடைசியில் முந்தானையை தரையில் விரித்து முடங்கிப் போனாள் கவரப்பட்ட மாடுகள் இந்த உயிர்களைப் போல உறங்கியிருக்குமோ இல்லை தன்னைப் போல விழித்திருக்குமோ தன் இனத்திலிருந்து இரண்டு மாடுகள் காணோமென்று கொட்டத்து பசு ஒன்று உச்சு குரலில் கதறியது பேயத்தேவரை அந்த சத்தம் இன்னும் சில ஆண்டுகளுக்கு பின்னுக்கு இழுத்து போனது கடலை கொடி தரை தெரியாமல் படர்ந்து மதமதவென்று மஞ்சள் பூ பூத்திருந்த காலம் இறைவையை முடித்து கமலை வண்டி கழற்றி வாழ்கயிறு சுருட்டி வைக்கும் நேரம் தாத்தா செவலக்காளையை பாம்பு கடிச்சிருச்சு என்று கத்தினான் மொக்கராசு பேயத்தேவர் ஓடிவந்து பார்ப்பதற்குள் தலை சுற்றி வரப்பில் வழுக்கி சரிந்து விழுந்தது செவலக்காலை கடித்தது கடும் விஷப்பாம்பென்பதை வாயில்லா ஜீவனின் வாயிலிருந்து தள்ளிய நுரை சொல்லியது யோசிக்க நேரமில்லை ஏலே மொக்க எருக்கல கொண்டாடா அந்த ஆமணுக்குல ஒன்ன ஒடி என்று உத்தரவிட்டார் குப்பைமணி தழையை பறித்து கொண்டு வேப்பம்பட்டை தட்ட ஓடினார் எல்லாவற்றையும் ஒன்று கூட்டி கல்லில் தண்ணீர் ஊற்றி தட்டினார் மாடு புரண்டு புரண்டு படுத்தது தலை ஒரு பக்கமாய் இழுக்கத் தொடங்கியது நாட்டு வைத்தியம் சொன்னபடி அரைத்த மருந்தில் மாட்டு சிறுநீர் கலப்பது உத்தமம் சரி மனித சிறுநீர் கலப்போம் அவர் அப்போதுதான் கமலையை நிறுத்தி கழித்திருந்தார் அவரிடம் அப்போது இருப்பு இல்லை பேரனை கூப்பிட்டு அவசரமாய் ஆணையிட்டார் ஏலே மொக்க இதில் ஒண்ணு கடி சின்னப்பயல் நேரங்காலம் தெரியாமல் வெக்கப்பட்டான் பிறகு யோசித்து திரும்பிக்க என்றான் ஆமா வருச நாட்டு யானையே கோமணமில்லாம அலையுது இவன் வேற என்று அவர் முனகிக்கொண்டே திரும்பி கொள்ள அவன் பெய்யென பெய்தான் அரைகுறையாய் அரைத்த மருந்தை எடுத்து கொண்டோடி மாட்டின் வாயை அகலத் திறந்து புகட்ட கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் விஷம் இறங்கியது விஷம் நீங்கிய மாடு அன்றைக்கு அவரை ஒரு பார்வை பார்த்ததே அப்படி ஒரு நன்றியுள்ள பார்வை எந்த மனுஷ கண்ணிலாவது உண்டா கொம்பிலிருந்து குழம்பு வரைக்கும் அந்த மாடுகளின் அங்கலட்சணங்களை பார்த்து பார்த்து ரசிப்பார் பேயத்தேவர் நல்ல மாட்டுக்கு தொலதொலவென்று இருக்கக்கூடாது தோலுஞ்சதையும் கல்லாய் இறுகி இருக்க வேண்டும் பிட்டமும் முதுகும் ரெண்டு மாடுகளுக்கும் சதையில் அப்படி ஓர் இருக்கம் இருக்கும் கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் அழுத்து எந்த இடத்தில் நிமிண்டு பார்த்தாலும் தோல் சிக்காது பாரம் சுமக்க வசதியாக கழுத்தில் மட்டும்தான் கொழுத்த இருக்கும் செவலக்காலைக்கு நடுமுதுகில் ஒரு சுழி இருக்கும் சில சுழி குடும்பத்தையே சுழிச்சிரும் என்று சொல்லுவார்கள் செவலக்காலைக்கு இருப்பது நல்ல சுழியாம் பூரான் வடிவத்தில் நடுமுதுகில் ஆரம்பித்து முன்பக்கம் ஏறி முடிந்தால் அது ஏறு பூரான் சுழி அதில் குடும்பம் தழைக்குமாம் கள்ள போட்டால் நெல்லு விளையுமாம் அதே சுழி நடுமுருகில் ஆரம்பித்து வால் பக்கம் இறங்கி முடிந்தால் அது இறங்கு பூரான் சுழியாம் குடி விளங்காதாம் நெல்லை போட்டால் கல் விளையுமாம் செவலக்காலைக்கு இருப்பது ஏறு பூரான் சுழி புறான் சொழி இருந்தே இந்த பொழப்பு இப்போ உள்ள மாட்டையும் ஓட்டிக்கிட்டு போயிட்டாங்க சுழியில் கோளாரா ஜோஷியத்தில் கோளாரா குடும்பத்தில் நல்லது பொல்லதுகளுக்கேற்ப மாடுகளுக்கும் இன்பம் துன்பம் உண்டு குடும்பத்துக்குள் எங்கோ ஒரு மூலையில் ஒரு சின்ன சந்தோஷம் தென்பட்டாலும் மாடுகள் இருண்டும் கண்களில் ஆனந்தம் காட்டும் குடும்பத்தில் ஒரு என்றால் யாராவது சீக்கா கடந்தாலும் கலந்து வச்ச தவிட்டு தண்ணி அப்படியே இருக்கும் மோந்து கூட பார்க்காமல் மூஞ்சி தூக்கி நிற்கும் செல்லத்தாயி முதல் புருஷன் செத்துப்போன போதும் அழகம்மா உடம்பை வீடு கடத்திய போதும் அந்த மாடுகள் கதறிய கதறல் இருக்கிறதே இன்னும் அடி அடிவயிற்றில் பாலம்பாலமாய் கிடக்கும் அந்த கதறல் விடிய விடிய உறங்கவில்லை பேயத்தேவர் எங்கேயோ ஒரு காக்கை கத்தியது விழித்துக்கொண்டன வேப்பமரத்து சிட்டுக்குருவிகள் பேயத்தேவரை போலவே தூக்கம் பிடிக்காத ஒரு சேவல் முன்னதாகவே சக கோழிகளை எழுப்பியது மா என்னும் சத்தம் பேயத்தேவரை வாரி போட்டது ச மன பிராந்தி மனுஷ பய எதை தீவிரமா நினைக்கிதோ அதுவாகவே ஆகி போகுது கழுத என்று நினைத்துக்கொண்டார் மீண்டும் அதே சத்தம் மா மா இல்லையே இது பொய்யில்லையே கேட்ட சத்தமாச்சே ஏ மாட்டு சத்தமாச்சே போர்த்திருந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு ஓடிப்போய் நடைவாசல் கதவு திறந்தார் பாதி அருந்த கயிற்றோடு மயிலக்காலையும் பீத்து கொண்டோடி வந்த முளைக்குச்சியோடு செவலக்காலையும் வந்துட்டமையா என்று கண்ணில் நீர் பெருக்கி நின்றன வந்துட்டீங்களா என் செல்லங்களா மாடுகளின் மீது விழுண்டு புரண்டு தடவி வருடி அழுது புலம்பி அனைத்து அறற்றி அவற்றின் வாயோடு முத்தமிட்டு பைத்திய நிலையில் பரவசமானார் பேயத்தேவர் கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடரும் இணைந்திருங்கள் நம்முடைய பக்கத்துடன் நன்றி வணக்கம்